ஹலோ, வெல்கம் டு Girinath யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Parryware ரெயின் ஷவர் ஹாரிசான் மாடலு. T5155A1 ஹாரிசான் மல்டிஃப்ளோ எஸ்எஸ் சீலிங் ஷவர். உங்களுக்கு வந்து இது 3 ஃப்ளோ வரும். அன்பாக்சிங் மட்டும் பார்த்துடலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம்னா இது கவரில் இருக்கும். நாங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். இது பவர் கனெக்ஷன்ஸ் எல்இடிக்காக. இது உங்களுக்கு சைடு கேஸ்கெட் ஃப்ளோ ப்ளஸ் இது வந்து இது இப்போது இந்த கனெக்ஷன் டியூப் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் கனெக்ட் பண்ணணும். ஒவ்வொன்றுக்கும் வந்து மெஷ் கொடுத்துருப்பாங்க. உள்ளே அந்த ஃபில்டர் போட்டு கனெக்ட் பண்ணுங்கள். சரியா? இது உங்களுக்கு ஒன்று வந்து கேஸ்கெட் ஃப்ளோக்கு, ஒன்று வந்து ஜெட்டு, இது ரெகுலர் ரெயின் ஷவருக்கு. 3க்கும் 3 கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்ப்ரிங் டிஃப்ரென்ஸ் வந்து அந்த பேஸ் பிளேட் நிற்கிறக்காக நான் கீழே அந்த சாக்கெட் நிற்கணும் இல்லையா, அதுக்காக நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக நீங்கள் சைட்டில் ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த ஸ்ப்ரிங் வராது. சரிங்களா? மிஸ்கைட் ஆக வேண்டாம். இது வந்து உங்களுக்கு பவர் சப்ளை கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது ஒன்றும் ஐடியில் இருக்கும். இது வந்து ஃபர்தர் அடிஷ்னல் கனெக்ஷன்ஸ் வேணும்னா அதில் எடுத்துக்கலாம். இது இப்போ நாங்கள் கனெக்ட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா 3 கனெக்ஷன் வந்துருக்கும். ஒன்று வந்து ஜெட் ஸ்ப்ரேக்கு சென்டரில், இது ரெயின் ஷவருக்கு, ஒன்று கேஸ்கெட் ஃப்ளோக்கு. 3க்கும் 3 கனெக்ஷன் போட்டு இன்லெட் லிங்க் கொடுத்துடலாம். ஃபினிஷ் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். ஷீட் நாங்கள் ரிமூவ் பண்ணல, இது அப்படியே இருக்குது. இது உங்களோட ஃபால் சீலிங் சர்ஃபேஸு. இந்த மாதிரி தான் மவுண்ட் பண்ணணும். இது லைட்டு, கேஸ்கெட் ஃப்ளோ, ஜெட் ஸ்ப்ரே, இது வந்து உங்களுக்கு ரெயின் ஷவர் அந்த மாதிரி வரும். இதுதான் உங்களுக்கு அந்த ஆஃப்செட் ஹோல்ட் பண்ணி பிடிக்கிற இந்த 4 போல்ட்டு தான் உங்களுக்கு வந்து ஹோல்ட் பண்ணி பிடிக்கும். கீழேருந்து எல்என் கீ வச்சு டைட் பண்ணிங்கன்னா டைட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஹைட் வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி டைட்டாக மேலே கீழே வரும். கண்ட்ரோலிங்க்கு கீழே வந்து இந்த மாதிரி 4-way டைவர்ட்டர்ஸ் வரும். பியானோ டைப் வரும். சுவிட்சஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, தெர்மோஸ்டாட்டிக். இது எப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தேங்க்யூ.